okay, we'll finish this three sum in this video. Okay, so in the first sum paarenga paakumbodhu idu procedure la thevailla. First we need to find sin inverse of minus 1 by 2 oda value kandupidikalam. I'll do work out adu puriyum ungalku. Sin of pi by 3, okay, minus sin inverse of minus 1 by 2, sin inverse of minus 1 by 2. So in the first very step, sin inverse of minus x and the minus will eduthu chezhudiralam la, minus will eduthu chezhudiralam, so I will get plus there. Appo na vandruna sin of pi by 3, and if you bring that minus here you will get plus sin 1 by 2, so sin inverse of 1 by 2. And when will you get 1 by 2 in sin? Eppo vandu sin ku vandu 1 by 2 kadaikum, 30 degree la kadaikum. 30 degree namba eppadi ezhudalam? Pi by 6 appdin ezhudalam. Okay, pi by 6 appdin ezhudalam. So this is again equal to sin of, this is pi by 3 and this is plus pi by 6, pi by 6. And this is 60 degree and this is 30 degree. Adella LCM eduthu add panninga will get pi by 2, right? 6 LCM eduthu add panikonga. 6 LCM eduthinga and you will get 2 pi here, right? This is pi and this is 3 pi by 2. Idu cancel panninga na varum pi by 2 nu varum. Okay, so this is sin pi by 2. Sin pi by 2 is 1. Okay, sin pi by 2 is 1. So this will be the book answer. Okay, one the answer. So in the sum work out pannalam, idu konjam vidhyasamana sum, nalla gavuninga. Idhu pole nariya questions exercise part la kuduthirukalam, kudukama vittutanga. Ipo idu eppadi irukku appdin paarenga. Idu mattum irundhadunu vechukonga, 1 by 2 vittudunga. Cos of cos inverse appdin irukkunu vechukonga. Cos of cos inverse appdin irukku appdina idha namba appadi theta nu eduthukom. Sari, idha mattum namba theta nu eduthukom. Cos inverse of 1 by 8 vandu theta nu eduthukom. Sari, ipo idha theta nu per kudutha idu enna adu theta by 2. Idu vandu theta na appo indha edam enna irukku appdinaaga theta by 2 nu irukku. So idu mattum irundhadna prachana illa, samaya mudinju pochu. Ana inga vandu theta by 2 nu irukku andha edathila. Theta by 2 nu irundha enna panna porom appindrathu mattum nalla theliva paarenga. Theta by 2 va namba kandupidikanum. Okay, okay, listen, I will do that. Second subdivision, cos of cos inverse, sorry, cos of 1 by 2 cos inverse of 1 by 8. அப்பப்ப அப்படியே பார்க்க பார்க்க எழுதி பார்த்துடணும். ஸோ இது போல் நிறைய சம்ஸ் கொடுத்துருக்கலாம் அவங்க. இந்த ஒரே சம் தான் எக்ஸசைஸ் பார்ட்டில், எதுவும் சம்ஸ் இல்லை, வெறும் எக்ஸாம்பிள் பார்ட்டில் மட்டும் தான் சம் இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் ஐ எம் கோயிங் டு நேம் திஸ் ஆஸ் லெட் டீட்டா ஈக்குவல் டு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1 பை 8, காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1 பை 8. ஸோ இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக டீட்டா இல்லை, இந்த இடத்துல வந்து டீட்டா பை 2னு இருக்குது. ஓகே, டீட்டா பை 2னு இருக்குது. இப்போ காஸ் டீட்டான்னு நம்ம நேம் கொடுத்தாச்சு. ஐ வில் பிரிங் திஸ் காஸ் ஹியர். அப்போ இந்த பக்கம் எடுத்துன்னு வந்துட்டிங்கன்னா என்ன வந்துடும்னா, காஸ் டீட்டா ஈக்குவல் டு 1 பை 8, காஸ் டீட்டா ஈக்குவல் டு 1 பை 8, காஸ் தீட்டா ஈக்குவல் டு 1 பை 8. காஸ் 2 டீட்டாவுக்கு இப்படி ஒரு ஃபார்முலா இருக்கா? காஸ் 2 ஏவுக்கு 2 காஸ் ஸ்கொயர் ஏ மைனஸ் 1னு ஒரு ஃபார்முலா இருக்குது. காஸ் ஸ்கொயர் ஏ மைனஸ் சைன் ஸ்கொயர் ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. 1 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, ரைட்? 1 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இன்னும் டேன்லேயும் ஒரு ஃபார்முலா இருக்குது. 1 மைனஸ் டேன் ஸ்கொயர் ஏ டிவைட் பை 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஏ அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா இப்போ எனக்கு தேவையில்ல, அதை பற்றி நான் பேசலை. ஓகே, காஸ் 2 ஏவுக்கு இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. சரி, இப்போது வெறும் காஸ் ஏன்னு இருந்ததுன்னா, இங்கே பாருங்கள், இங்கே 2a இருக்குது, அந்த 2a-வில் இங்கே பாதி இருக்குது. இதை 2 டிவைட் பண்ணால் இந்த இடம் வந்து போச்சு. இதை 2 டிவைட் பண்ணால் இந்த இடம் வந்து போச்சு. அப்போ அதே மாதிரியே இது 2 காஸ் ஸ்கொயர், இது ஏ பை 2 வரும். இதை 2 டிவைட் பண்ணால் இந்த இடம் வந்துடும், ஏ பை 2 மைனஸ் 1. ஸோ அப்போ காஸ் தீட்டா இருக்க வேண்டியதில் நம்ம என்ன செஞ்சிடலாம்னா, 2 காஸ் ஸ்கொயர் தீட்டா பை 2 மைனஸ் 1னு எழுதலாம். இதே மாதிரி நம்ம இன்டர்வல் கால்குலஸில் லாஸ்ட் இயரில் நிறைய இடத்துல எழுதியிருக்கோம். ட்ரிக்னாமெட்ரிலையும் நம்ம இதை நிறைய தடவை எழுதியிருக்கோம். ஸோ இதை நான் ஏன் சார் இப்போ வந்து ஹாஃப் ஆங்கிளாக மாற்றுறீங்க அப்படின்னாக்கா,
தீட்டா பை டூ தான் எனக்கு தேவை. ஓகே, அதனால தான் அந்த தீட்டா பை டூவை நான் வர வைக்கிறேன். ஓகே, லிசன் திஸ், கண்டினியூ லிசனிங். ஓகே, டூ காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூ மைனஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை எயிட். ஸோ இதுலேருந்து காஸ் தீட்டா பை டூ உடைய வேல்யூவை நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், காஸ் தீட்டா பை டூ உடைய வேல்யூவை கண்டுபிடிச்சிக்கிறேன். ஸோ இந்த ஒன் அந்த பக்கம் எடுத்து போய்டுவோம், அப்படின்னா வந்துடும்னா டூ காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூ, நீ கவனிச்சே வா, புரியும், ஈக்குவல் டு ஒன் பை எயிட் ப்ளஸ் ஒன். இதை எல்சிஎம் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம், அப்படின்னா வரும்னா டூ காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூ ஈக்குவல் டு எயிட் இஸ் தி எல்சிஎம், ஒன் ப்ளஸ் எயிட் அப்படின்னா வந்துடும் பாருங்கள், டூ காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூ இஸ் ஈக்குவல் டு நைன் பை எயிட். இந்த டூ ஈக்குவலுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம், அப்படின்னா வந்துடும்னா காஸ் ஸ்கொயர் தீட்டா பை டூ ஈக்குவல் டு நைன் டிவைடட் பை சிக்ஸ்டீன், நைன் டிவைடட் பை சிக்ஸ்டீன். ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இந்த ஸ்கொயரை ரிமூவ் பண்ண போகிறேன், இந்த ஸ்கொயரை ரிமூவ் பண்ண போகிறேன். இப்போ நம்ம என்ன செஞ்சிடணும், காஸ் தீட்டா பை டூ இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ், ரைட், ப்ளஸ் ஆர் மைனஸ். If you take this 9 from the square root, you will be getting 3. And if you take this square root from 16 square root, you will get 4. So, cos theta by 2 is a positive answer and a negative answer. Okay. Cos value is where it is. What angle is where it is. Cos principal value is 0 and pi. Okay, 0 and pi. இதில் ஏதாவது ஒரு ஆங்கிளை சூஸ் பண்ணிக்கோங்க, ஜீரோவிலேருந்து 180 டிகிரிக்குள்ளார ஏதாவது ஒரு ஆங்கிளை சூஸ் பண்ணிக்கோங்க. 120 டிகிரி சூஸ் பண்ணிக்கிட்டுமா, தீட்டா வந்து 120 டிகிரி, அப்போ 120 டிகிரியை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா, 120 டிகிரியை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா 60 டிகிரி வந்துடும். 60 டிகிரி எந்த குவாட்ரண்ட்டில் இருக்கும், ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கிற ஆங்கிள் என்னவாக இருக்கும், எல்லா ட்ரிக்னோமெட்ரிக்கும் பாசிட்டிவான ஆன்சர் தான் கிடைக்கும். யூ சூஸ் எனி அதர் ஆங்கிள் இஃப் யூ வாண்ட், இது உள்ளார எந்த ஆங்கிளை நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி, அந்த ஆங்கிளை நீங்கள் வந்து டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டுக்கு ஒடியாந்துடும். ஆம் ஐ ரைட்? நீங்கள் 140 டிகிரி எடுத்தாலும், 140 டிகிரியை வந்து டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா இல் கெட் 70 டிகிரி, தட் 70 டிகிரி லைஸ் இன் தி ஃபஸ்ட் குவாட்ரண்ட். இந்த ஃபஸ்ட் குவாட்ரண்ட் ஆல் தி ட்ரிக்னோமெட்ரிக் ரேஷியோஸ் ஆர் பாசிட்டிவ். ஐ எம் ஷோர் தட் கிளியர்லி காஸ் theta by 2 is greater than 0. Okay, it has to be a positive answer. Therefore, appa cos theta by 2 odia value vandu, cos theta by 2 odia value vandu positive answer mattum dhaan eduthukonum. Okay, okay, onnume seiyala. Okay va, idu ullara irukkiradha theta nu edutha, cos inverse equal ku indha pocket vandha cos theta odia value vandu 1/8. அப்புறம் இதை யூஸ் பண்ணி நான் என்ன செஞ்சிட்டேன்னா, காஸ் தீட்டா பை டூவுக்கு ஆன்சர் பண்ணி, ஏன் சார் காஸ் தீட்டாவை வச்சுக்கிட்டு, ஏன் சார் காஸ் தீட்டா பை டூவுக்கு நீங்கள் வேல்யூ கண்டுபிடிச்சிங்க? ஓகேவா, இங்கே இருக்கிறது தீட்டா இல்லை கண்ணு, இது வந்து தீட்டா கிடையாதுப்பா, இது தீட்டா பை டூ. ஓகே, நான் அதை எப்படின்னு இப்போ உங்களுக்கு ஆன்சர் வர வச்சு காட்டுற மாதிரி இப்போ நம்ம ஆன்சரை ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த சம்மை கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இந்த சம்மை நீங்கள் இப்படி தான் போட்டாகணும். ஓகே, ஸோ அப்போது காஸ் ஆஃப் 1/2 காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1/8, இது என்னன்னு எழுதலாம் சொல்லுங்க பார்ப்போம். காஸ் ஆஃப் இது 1/2 இந்த பிளேஸ், இது இருக்க வேண்டியதில் நம்ம என்ன செஞ்சலாம், தீட்டா, வி ஒன்லி நேம்டு திஸ் ஆஸ் தீட்டா, தீட்டான்னு இதை நேம் பண்ணிடணும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன செஞ்சலாம், அதை காஸ் தீட்டா பை டூன்னு எழுதலாம், யூ வில் மல்டிப்ளை திஸ் தீட்டா தேர். அப்போ காஸ் தீட்டா பை டூ உடைய ஆன்சர் என்னது, பாசிட்டிவ் ஆன்சர் 3/4. ஸோ 3/4 இஸ் தி ஆன்சர், 3/4 இஸ் தி ஆன்சர். ஓகேவா, இது உங்களுக்கு புரியுதா? ஸோ 3/4 இஸ் தி ஆன்சர். இந்த தீட்டா பை டூவை தான் நம்ம அங்கே வர வச்சோம். ஓகே, புரியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைனா தீட்டா பை டூ இருக்க வேண்டியதில் இப்படி எழுதலாமா பாருங்கள், நான் இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறேன். தீட்டா பை டூ ஈக்குவல் டு, இதோட முடிச்சுக்கோ, இதேமாரியே சம் போடு, தீட்டா பை டூ ஈக்குவல் டு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 3/4 அப்படின்னு எழுதிக்கலாமா, தீட்டா பை டூ ஈக்குவல் டு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 3/4. இதை 3/4 இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், இதை விட்டுருங்க, இதோட முடிச்சுக்கோங்க செம்ம. காஸ் ஆஃப் தீட்டா பை டூ இருக்க வேண்டியதில் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 3/4. இது ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக பாருங்கள், இது உள்ளார இருக்கிற இந்த நம்பர் வந்து மைனஸ் ஒன்னுலேருந்து ப்ளஸ் ஒன்னுக்கு நடுவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த 3/4 அப்படியே எடுத்து எழுதலாம். நம்ம ரைட்,
ஸோ இது வந்து த்ரீயை வந்து ஃபோரால் டிவைட் பண்ணால் கண்டிப்பாக ஒன்னை விட சின்னதாக இருக்கும். மேலே இருக்க நம்பரை விட கீழே இருக்க நம்பர் பெருசு, ஒன்னை விட சின்ன நம்பர். ஸோ திஸ் வில் லை இன் திஸ் இன்டர்வல். இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி, அப்படியே 3/4 எடுத்து எழுதிடலாம். கேன் யூ கெட் மீ? ஸோ ஆர் இஃப் யூ வாண்ட் யூ கேன் ஃபினிஷ் லைக் திஸ், இப்படியும் நீங்கள் முடிச்சிக்கலாம். ஓகேவா? இன்னும் ஒரு சம் இருக்குது, வில் சி தி நெக்ஸ்ட் வீடியோ. தேங்க் யூ.